ஹாய் எவ்ரி ஒன், வெல்கம் டு குளோபல் ஷார்ட் அகாடமி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி ஷார்ட் ஹேண்ட் முடித்தவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் ஒன் ஆஃப் த வீடியோ தான் இது. சரியா? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் அது கீழே ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு போர்டு தான் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் கண்ட்ரோல் போர்டு, ஆர்ஆர்பின்னு சொல்லுவாங்க. சரியா? மொத்தம் 21 போர்டு இருக்குது. ஆர்ஆர்பிலே அகமதாபாத், ஆஜ்மீர், அலகாபாத், பெங்களூர், போபால், புவனேஸ்வர், விலாஸ்பர், அந்த மாதிரி சென்னை உட்பட மொத்தம் எவ்வளோ இருக்குது? 21 போர்டு இருக்குது. சரியா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோகிராஃபரை அதிக எண்ணிக்கையில் வந்து எடுப்பாங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அதிகமாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கால்ஃபர் பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக இவங்க எப்போ கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ் பாருங்கள், சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ் சென்னுன்னு சொல்லுவாங்க. 2019 வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து இவங்க வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவாங்க. ரெக்ரூட்மெண்ட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். மற்ற எஸ்எஸ்சி மாதிரி வந்து ப்ராசஸ் வந்து ஸ்லோவாக கிடையாது, ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணிடுவாங்க. இதில் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஒர்க்குக்கே போயிட்டாங்க. 2022 தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்லாம் வந்துச்சு. சரியா? ஸோ இது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணலான்ற ஒரு ஃபுல் அவேர்னஸ் வீடியோ தான் இந்த இதில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில் வந்து இருக்கும். சரியா? வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் சொன்ன மாதிரி 2019 வந்து விட்டுருந்தாங்க. ஓகேவா? ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ 2022 இந்த வருஷம் எண்டில் இல்லை அப்படின்னா அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. வேகன்சி அதிகமாகவே இருக்கும். ஏன்னா 21 ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது மொத்தமாக ஆர்ஆர்பி கீழே. சரியா? அதே மாதிரி எல்லா எக்ஸாமுக்கு மாதிரி 1 இயர் வந்து இவங்க வந்து டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. சரியா? எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுலேருந்து ஒரு 2 to 3 monthsலேயே வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. சரியா? இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து சிலது வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி டிஎன்பிஎஸ்சியில் வந்து நம்ம ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமோ அதே மாதிரி ஆர்ஆர்பிலையும் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். சரியா? மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து பாருங்கள். மொத்தம் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து 99 pages. சரியா? அதில் வந்து நானே ரொம்ப ஷார்ட்டாக தான் நான் வந்து சொல்ல போகிறேன். சரியா? யாரெல்லாம் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து நோட்டிஃபிகேஷன் தரேன், அதை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். சரியா? என்னென்ன டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் டீட்டெயில்டு வேக்கன்சிஸ் நம்ம கீழே வந்து நான் வந்து டவுன் த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி என்னென்ன மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் போஸ்ட் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பாருங்கள். நேஷ்னாலிட்டி சிட்டிசன்ஷிப் இது சொல்லியிருக்காங்க, இந்தியனாக இருக்கணும், அந்த மாதிரி சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு போஸ்ட்டுக்குமே ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. சரியா? அவங்க புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷனில் என்ன வருது நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி நான் க்ரீமி லேயராக இருந்துச்சு அப்படின்னா 3 years. சரியா? எஸ்சி எஸ்டியாக இருந்துச்சுன்னா 5 years. அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு குவாலிஃபிகேஷனும் சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட்டுக்குமே என்னென்ன குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க, அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபீஸ் பாருங்கள், 500 per post. ஒரு அப்ளிகேஷனுக்கு 500. சரியா? இது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே. அதே மாதிரி ஆன்லைனில் மட்டும் தான் ஃபீஸ் வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க டீட்டெயில்டாக. ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். ஸ்டெனோகிராஃபர் ரிலேட்டடாக போஸ்ட் இருந்துச்சுன்னா ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். இல்லைனா வந்து வேறு எதுனா இப்போ பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டு இல்லைனா டீச்சிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி டிரான்ஸ்லேட்டர் ஜாப்னா டிரான்ஸ்லேஷன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். சரியா? மெடிக்கல் செக் பண்ணுவாங்க, மெடிக்கல் ஸ்டாண்டர்டை வந்து செக் பண்ணுவாங்க. அதை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் மார்க்ஸ் வந்து பாருங்கள். மொத்தம் நீங்கள் 100 மார்க்குக்கு எக்ஸாம் எழுதுவீங்க. அதில் ப்ரொஃபஷனல் எபிலிட்டி 50 marks, ஜென்ரல் அவேர்னஸ் 15 marks, 15, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்டு ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா 15 marks, மேத்தமெட்டிக்ஸ் 10 marks, ஜென்ரல் சயின்ஸு 10 marks. ஸோ டோட்டலாக 100 marks எக்ஸாம் வந்து வைப்பாங்க. சரியா? இது வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெகட்டிவ் மார்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. 3 கொஷின் தப்பு பண்ணிங்கன்னா 1 mark எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ மேத்தமெட்டிக்ஸில் என்னென்ன சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ண சிலபஸ் தான் வந்து வரும். இல்லைனா நீங்கள் எஸ்எஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்கன்னா அந்த சிலபஸ் தான் இது. சரியா? நம்பர் சிஸ்டம், பாட் மாஸ், டெசிமல்ஸ், ஃப்ராக்ஷன்ஸ், எல்சிஎம் அண்ட் எஸ்சிஎஃப், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ஸ், பர்சன்டேஜ். எக்ஸாம் வந்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கும். மேபி அவங்க வந்து தமிழ்லேயும் வந்து ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வாட்டி தமிழ்லேயும் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் எக்ஸாம். சரியா? அதை மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. மேத்தமெட்டிக்ஸில் இருக்கும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் கொஷின் வரும்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் அவேர்னஸ்,
ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி 10th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருந்துச்சுன்னா போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சி சிலபஸ். நம்ம 10th சயின்ஸே போதும். சரியா? அதே மாதிரி மினிமம் பர்சன்டேஜ் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 40% எடுக்கணும். 40 மார்க் எடுத்தால் தான் நீங்கள் வந்து எலிஜிபிள். 40 மார்க் எடுத்தால் வேலை கிடைக்குமானா அப்படிலாம் கிடையாது. எலிஜிபிள் அவ்வளோதான். ஸோ எவ்வளோ அதிகமாக மார்க் எடுக்கிறீங்களோ அந்தளவு வந்து உங்களுக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகம். சரியா? அதே மாதிரி ரிசர்வேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸ்டெனோகிராஃபர் த கொஷின் பேப்பர் ஃபார் தி ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷ் 2 பார்ட் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒன்று வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும். ஸ்டெனோகிராஃபர் பொறுத்த வரைக்கும் இதுதான். சரியா? ஸ்டெனோகிராஃபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் அவேர்னஸில் 50 கொஷின்ஸ், அப்புறமா இங்கிலீஷ் லாங்குவேஜில் 50 கொஷின்ஸ். மேக்ஸ் எல்லாம் இருக்காது. சரியா? மேலே பார்த்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வேறு போஸ்ட்டுக்கு நினைக்கிறேன். எக்ஸப்ட் பாருங்கள் மற்ற போஸ்ட்டுக்கு எக்ஸப்ட் ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷ் இந்த போஸ்ட்டுக்கு. ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கூட கிடையாது. இங்கிலீஷ் லாங்குவேஜ் 50 கொஷின்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ் 50 கொஷின்ஸ். சரி, அதே மாதிரி வந்து நெகட்டிவ் மார்க்கிங்காக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு இதை முடித்ததுக்கு அப்புறமா ஷார்ட் ஹேண்ட் டெஸ்ட் இருக்கும். சரியா? இன் அடிஷன் டு சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தேர் ஷால் பி ஷார்ட் ஹேண்ட் டெஸ்ட் விச் வில் கேரி 300 மார்க்ஸ். சரியா? ஸோ 300 மார்க்குக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் டெஸ்ட் இருக்கும் அப்படின்ற ஷார்ட் ஸ்கில் டெஸ்ட் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வேர்ட்ஸ் பர் மினிட்னா 80 வேர்ட்ஸ் பர் மினிட் தான். ஜூனியர் லெவல் தான். சரியா? 10 மினிட்ஸ் டிக்டேஷன்ஸ் இருக்கும். அதை கம்ப்யூட்டரில் நம்ம வந்து 50 மினிட்ஸில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிரான்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணணும். இங்கிலீஷாக இருந்துச்சு அப்படின்னா. ஹிந்தி ஸ்டெனோ தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து அதே தான் 80 வேர்ட்ஸ் பர் மினிட்டு, 10 மினிட்ஸ் டிக்டேஷன்ஸ் இருக்கும். டிரான்ஸ்கிரிப்ஷன் டைம் 65 மினிட்ஸ். சரியா? கம்ப்யூட்டரில் தான் வந்துருக்கும். பர்சனல் கம்ப்யூட்டர் ஒன்லி. அதில் எடிட்டிங் டூலு எதுவுமே இருக்காது. ஜஸ்ட்டு டைப் பண்ணுற மாதிரி மட்டும் தான் இருக்கும். சரியா? ஸோ அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பேக் ஸ்பேஸை வந்து டிசபிள் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா? அதே மாதிரி ஸ்பெல் செக்லாம் பண்ணக்கூடாது. ஸோ கமிட்டிங் மோர் தென் 10% மிஸ்டேக்ஸ். இப்போ 840 வார்த்தை படிக்கிறாங்க, இல்லை 10 நிமிஷம் 800 வார்த்தை படிக்கிறாங்க அப்படின்னா 80 மிஸ்டேக்ஸ் தான் அலௌடு. சரியா? அதுக்கு மேலே வந்து அலௌடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், 10% மிஸ்டேக்ஸ், மோர் தென் 10% மிஸ்டேக்ஸ் வில் பி ட்ரீட்டட் ஆஸ் ஃபெயில்டுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபுல் மிஸ்டேக்ஸ் எதுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க, ஒமிஷன் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய கரெக்ஷன் டோட் எப்படி கரெக்ஷன் பண்ணுதோ அதே மாதிரி தான் அந்த கரெக்ஷன் மெத்தட் தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி ஆஃப் மிஸ்டேக்ஸ் என்னெல்லாம் இருக்கும் பாருங்கள். மிஸ்பெல்லிங், அதுக்கப்புறம் வந்து சிங்குலர் ப்ளூரல், அப்புறம் கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் மாற்றி யூஸ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி ஆல் த எரர்ஸ் ஆர் கவுண்டட் பட் த டோட்டல் மிஸ்டேக்ஸ் கவுண்டட் இன் சிங்கிள் வேர்ட். அதாவது ஒரே மிஸ்டேக்கை நிறைய இடத்துல பண்ணியிருந்தீங்கன்னா 1 மார்க் தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெரிட் லிஸ்ட் ஃபார் தி போஸ்ட் ஆஃப் ஸ்டெனோகிராஃபர் வில் பி ப்ரிப்பேர்டு பேஸ்ட் ஆன் தி சிபிடியும், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் எடுத்த மார்க்கும் ஸ்டெனோகிராஃபி ஸ்கில் டெஸ்ட் மார்க்கும் ரெண்டுமே சேர்த்து தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மெரிட் லிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. சரியா? அதே மாதிரி ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் கொடுத்துருக்காங்க. இது ஸ்டெனோ ரிலேட்டடாக கிடையாது. ஓகேவா? டிரான்ஸ்லேட்டர் ஜாப் போகிறீங்க அப்படின்னா இதை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். என்ன குவாலிஃபிகேஷன் நம்ம வந்து பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தேன்ல மொத்தம் 21 இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றுனா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அகமதாபாத் இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்கணும். அஜ்மீர், அலகாபாத் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சென்னையும் இருக்குது. சென்னை ஆஃபீஸ் எங்கே இருக்குது? சென்னை ஆஃபீஸ் சில்குரி அப்படின்னு ஒரு பிளேஸில் இருக்காமா. ஸோ வெப்சைட்டில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரியா? நெக்ஸ்ட்டு என்னென்ன இந்தந்த ஃபார்மில் தான் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரிசர்வேஷன் போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணக்கூடாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் இவங்க என்ன ஃபார்மேட்டில் சொல்லியிருக்காங்களோ அந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம வந்து சப்மிட் பண்ணணும். சரியா? எஸ்சி எஸ்டிக்கு அது ஓபிசி சர்டிஃபிகேட் இந்த ஃபார்மேட்டில் தான் சப்மிட் பண்ணணும். சரியா? இல்லை அப்படின்னா அன்ரிசர்வ்ட் கேட்டகரியில் போட்டுருவாங்க. நம்ம ரிசர்வேஷன் கிளைம் பண்ண முடியாது. சரியா? ஸோ அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். தென் ஸ்டெனோகிராஃபருக்கு என்னென்னலாம் இருக்கும், அந்த 100 கொஷின்ஸில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆண்டனம்ஸ் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் 6 to 8 வரலாம். சினானம்ஸு 5 to 6 to 8 வரலாம். fill in the blanks 6 to 8 வரலாம். give one word for idioms இதெல்லாம் வந்து இவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் இவ்வளோ வந்து வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடாகவும் பேசிக்ஸில் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சிஓஏ வந்து யாரெல்லாம் ப்ராப்பராக முடிச்சிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இந்த இதெல்லாம் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பண்ணிடலாம். சரியா? நெக்ஸ்ட்டு என்னென்ன ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர். சரியா? குவாலிஃபிகேஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர் ஹிந்தியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹிந்தியில் முடிச்சிருக்கணும். ஷார்ட் ஹேண்ட் ஸ்பீடு 80 words per minute ஹிந்தியில் முடிச்சிருக்கணும். 65 minutesல நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு இருக்கணும்.
12th முடிச்சிருக்கணும். 10+12 இதை வந்து முடிச்சிருக்கணும். உங்களுக்கு பே ஸ்கேல் வந்து பாருங்கள், பேசிக் பே மட்டுமே 25,500 ரூபா. சரியா? லெவலின் 7th சிபிசி ஒரு நல்ல இது தான். இது பேசிக் பே மட்டும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து அடிஷ்னல் அலவன்சஸும் வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 30. ஏஜ் லிமிட் 30. அது இல்லாமல் ரிலாக்ஸேஷனும் வந்து இருக்குது. அதே மாதிரி இங்கிலீஷ் ஸ்டெனோகிராஃபர் வந்து ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷில் வந்து பார்த்தோன்னா 80 வேர்ட்ஸ் per minute அது இருக்கணும். அந்த ஸ்கில் இருக்கணும். 50 மினிட்ஸில் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே 12th தான். சரியா? மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் 18 மேக்ஸிமம் ஏஜ் 30. பே ஸ்கேல வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். சரியா? 12th முடிச்சிருந்தால் போதுமானது. 10 மினிட்ஸ் டிக்டேஷன் ரெண்டுத்துக்குமே. 7 மினிட்ஸ் கிடையாது, 10 மினிட்ஸ். சரியா? ஸோ இப்போ வேகன்சி டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆர்ஆர்பி அகமதாபாத் அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டெனோகிராஃபர் இங்கிலீஷ்க்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 தான் கொடுத்துருக்காங்க. சரியா? இங்கே 1 இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 இருக்குது. இங்கே ஒரு 16 இருக்குது. ஸோ மொத்தமாக இங்கே இதில் மட்டுமே அகமதாபாத் போர்டில் மட்டுமே 17. நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு பெரிய நம்பரே வந்து நிற்கும். தனித்தனியாக தான் கொடுப்பாங்க. அஜ்மீரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷுக்கு வந்து 7. இங்கிலீஷ்க்கு 7. சரியா? இங்கிலீஷ்க்கு 7. இங்கே அலகாபாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு 8. இங்கிலீஷ்க்கு 8 கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் பெங்களூரில் வந்து பாருங்கள் இங்கிலீஷ்க்கு வந்து 14 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? இங்கே ஒரு 62. இங்கே ஒரு 62. ஸோ 14 ஒரு 62. இங்கே கிட்டத்தட்ட இப்போவே ஒரு 250 போஸ்ட் கிட்ட வந்துருச்சு. கரெக்டாக? நெக்ஸ்ட்டு போபாலில் பாருங்கள் இங்கே ஒரு 13. புவனேஸ்வரில் பாருங்கள் இங்கே ஒரு 30. இதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு. அதே மாதிரி பிலாஸ்பூர் அதில் வந்து ஒரு 15. சண்டிகரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 41. கிட்டத்தட்ட ஒரு 350 வேகன்சி இங்கேயே வந்துருச்சு. ஓகேவா? 350லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவ்வளோ சீக்கிரம் ஒன்று எஸ்எஸ்சியில் வரணும், இல்லை அப்படின்னா இந்த ஆர்ஆர்பியில் தான் வரணும். சென்னையில் பாருங்கள், சென்னையில் மட்டும் அதிகமாக இருக்கும் வேகன்சிஸ். ஓகேவா? சென்னையில் ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர் சென்னை போர்டில் நடத்துகிற ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 93 வேகன்சி இருக்கிறதே. ஆர்ஆர்பிலே அதிகமாக வேகன்சி வர்றது இவங்க தான். சரியா? வேகன்சி பேஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ இவங்க அதிகமாக விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு 13. கிட்டத்தட்ட சென்னையில் மட்டுமே ஒரு 120. ஸோ டோட்டலாக இது வரைக்கும் ஒரு 500 வேகன்சி வந்து வந்திருக்கும். சரியா? அதே மாதிரி கராக்பூர் தோனி ஒர்க் பண்ணால அந்த ஊர் கராக்பூர் அதில் வந்து பாருங்கள் ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர் ஹிந்தி தான் வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க. சரியா? அதே மாதிரி கவுஹாத்தியில் ஒரு 42. அதே மாதிரி ஜம்மு அண்ட் ஸ்ரீநகரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு 9. ஸோ டோட்டலாக அரவுண்டு கொல்கத்தாவில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? கல்கத்தாவில் வந்து இங்கே ஒரு 34. இங்கே ஒரு 160. இங்கே ஒரு 160. கல்கட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அதிகமாகவே இருக்குது வேகன்சி. இதெல்லாம் ரீஜியன் ஆக்சுவலாக. இங்கே கொடுத்துருக்கிறதுலாம் ரீஜியன். சரியா? அந்த ஆர்ஆர்பியில் இந்த ரீஜியன்ற மாதிரி. ஸோ அதனால தான் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் ஒரு 40. இங்கே ஒரு 40. ஸோ டோட்டலாக இங்கே இது கவுஹாத்தியில் கொல்கட்டாவில் மட்டுமே ஒரு 200 ஒரு 250 வேகன்சி கிட்ட அங்கே மட்டுமே வந்திருக்கு. ஸோ அப்புறம் மால்தா அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இதில் வந்து 9 வேகன்சிஸ். சரியா? ஆர்ஆர்பி மும்பையில் வந்து பாருங்கள் இங்கிலீஷ்க்கு வந்து 64. இங்கிலீஷ்க்கு 64. இங்கே ஒரு 5. அதுக்கப்புறமா இங்கே ஒரு 40. அப்புறம் பாட்னாவில் ஒரு 13. அதுக்கப்புறம் ராஞ்சியில் வந்து தோனி பிறந்த ஒரு ராஞ்சியில் ஒரு 10. அதுக்கப்புறமா இங்கே ஒரு 8. செகந்திராபாத் ஆந்திரா பக்கத்தில் ஆந்திரா தெலுங்கானா சம்திங் ஒரு 9. அதுக்கப்புறமா ஒரு 60. ஸோ அரவுண்டு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 1200 வேகன்சிஸ். திருவனந்தபுரம் நம்ம கேரளா பக்கத்தில் இங்கே ஒரு 19 வேகன்சி. அரவுண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு 1200 இருக்கும் மினிமம். 1200 வேகன்சிஸ் வந்து ஸ்டெனோக்கு மட்டுமே வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. சரியா? எல்லாமே பெர்மனன்ட் ஜாப் தான். ஸோ இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஆர்ஆர்பி வந்து ஆர்ஆர்பி இவ்வளோ வேகன்சி வந்து ஆர்ஆர்பி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அப்ளை பண்ணுறவங்க ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. சரியா? ஸோ இதெல்லாம் வெப்சைட்ஸு. நீங்கள் இதெல்லாம் அப்படியே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு
ஒரு ஐடியா இருக்கும். சரியா? நானும் வந்து இந்த ஆர்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்டெனோ ப்ராக்டிஸ் பண்ணவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். சரியா? இது 2019 வந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. வெறுமனே டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லை, இவ்வளோ விஷயங்கள் வந்து இவ்வளோ ரெக்ரூட்மெண்ட் போர்டில் என்ன பண்ணுறாங்க, ஸ்டெனோக்கு வந்து எடுக்கிறாங்க. சரியா? ஸோ ஸ்டெனோ ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரியா? ஸோ அப்போ தான் வந்து இவங்க இருக்கிற ஸ்கில் டெஸ்ட்லாம் வந்து கிளியர் பண்ண முடியும். வெறும் சர்டிஃபிகேட் வச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி லெவலில் தான் போக முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எல்லா இடத்துலையுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து வச்சு தான் எடுப்பாங்க. ஈவன் தமிழ்நாட்டிலுமே வந்து சில டிஎன்பிஎஸ்சி தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே ஸ்கில் டெஸ்ட் தான் வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் ஐஜிகார் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் வந்து ஸ்டெனோகிராஃபர் எடுப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே ஸ்கில் டெஸ்ட் தான் வந்து வைப்பாங்க. சரியா? வெறும் டிஎன்பிஎஸ்சியில் மட்டும்தான் வந்து சர்டிஃபிகேட் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க. மேபி அவங்க கூட சேஞ்ச் பண்ணலாம். சரியா? ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரப்போ நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? தேங்க்யூ.